இப்போ நம்ம நல்ல சாஃப்டான சாக்லேட் கேக் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். செஞ்சு கொடுத்தோன்னா குழந்தைங்க மட்டும் இல்லை, பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஓய்வு நேரத்தில் செஞ்சு கொடுக்கலாம், ஈஸியாக செஞ்சிடலாம். அதுக்கு நான் என்ன எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு வச்சுக்கோங்க, ஒரு கப்பு வந்து நான் அந்த ஆல்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கிட்டேன். அப்படி இல்லாட்டி மைதா மாவு நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? நான் வந்து ஒரு கப்பு வந்து மைதா மாவு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமேல பார்த்திங்கன்னா அதே அளவுக்கு நான் என்ன எடுத்துக்கிறேன்னா ஜீனியை வந்து பவுடர் ஆக்கிட்டேன் அதே அளவுக்கு. ஸோ அதை என்ன பண்ணால் அதையும் நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமேலா அந்த கொக்கோ பவுடர் வாங்கியிருக்கேன்ல, கொக்கோ பவுடர் ஒரு கப் எடுத்துக்கிட்டேன். அதாவது நீங்கள் 3/1 எடுத்துக்கலாம். நானும் என்ன பண்ணியிருக்கேன், 3/1 எடுத்துக்கிட்டேன். அதை வந்து நான் வந்து மிக்ஸ் பண்ணிடுறேன். அதுக்கப்புறமேல என்ன பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சமாக ஒரு பேக்கிங் சோடா அந்த வந்து நான் போட்டுட்டேன். அதுக்கப்புறமேல அதே மாதிரி சால்ட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக போட்டால் போதும், அந்த இனிப்பை தூக்கிடுறதுக்காக. அது நான் போட்டுட்டு இப்போ என்ன பண்ணால் நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேல இதில் சில இது நம்ம வந்து ஆட் பண்ணணும். அதுவும் உங்களுக்கு வந்து ஆட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ நான் என்ன பண்ணிட்டேன்னா, இந்த மாவெல்லாம் நல்லா கலந்துட்டேன். ஒன்றோடு ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகி ஒன்றுக்கு ஒன்று தெரியக்கூடாத அளவுக்கு பண்ணி வச்சுருக்கேன். அப்போ தான் வந்து நல்லா அந்த டேஸ்ட்டு கிடைக்கும். அடுத்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இந்த பால் எடுத்துக்கிட்டேன்னு, பால் வந்து கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன். அதை வந்து என்ன பண்ணுறேன், இதில் மிக்ஸ் பண்ணிடுறேன். அதுக்கப்புறமேலா எண்ணெய், உங்களுக்கு நல்லெண்ணெயோ கடலெண்ணெயோ தேங்காய் எது இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது ரீஃபைண்ட் ஆயிலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எண்ணெய் கொஞ்சம் எடுத்துகிட்டு எண்ணெயும் நான் வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமேலாம் என்ன பண்ணேன், நமக்கு முட்டை இருக்குது. ஸோ ஒரு முட்டை போதும். முட்டை வந்து இது மஞ்சக்கருவோடு சேர்த்து தான் போடுறேன் நான். ஸோ இந்த மஞ்சக்கருவோடு சேர்த்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா அதையும் போட்டுடுறேன். போட்டுட்டு இப்போ நம்ம என்ன பண்ணணும், மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணி நமக்கு அந்த க்ரீம் மாதிரி வரணும் உங்களுக்கு. சரிங்களா? அந்த க்ரீம் மாதிரி வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் அப்படின்ட்டு. இப்போ நான் என்ன பண்ணிட்டேன், அது மாதிரி நல்ல க்ரீம் மாதிரி பார்த்திங்கன்னா இது தெரியுது பார்த்திங்களா. இந்த க்ரீம் வந்து போதும் நமக்கு கேக் வந்து இதை செய்கிறதுக்கு. இதில் கேக் செய்கிறதுக்கு நம்ம வந்து அவன்லாம் தேவையில்லை. அவன் இல்லாமல் நம்ம சாதாரண வீட்டில் உள்ள பொருளை வச்சே நம்ம வந்து கேக் செய்யலாம். அதை எப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் இதில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அந்த சுடுதண்ணியில் காஃபி தூள் போட்டு என்ன பண்ணுறேன் அப்படின்னா அதை கலந்து மிக்ஸ் பண்ணி பிளாக் காஃபி என்ன பண்ணுறேன் அப்படின்னா நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் வந்து விட்டுக்கிறேன். ரொம்ப விட்டுற வேண்டாம். ரொம்ப விட்டுறோம் அப்படின்னா அப்புறம் வந்து அது காஃபி டேஸ்ட்டு தான் கிடைக்கும். ஸோ இதில் லைட்டாக வந்து விட்டால் போதும் நமக்கு. ஸோ அதை என்ன பண்ணுறேன்னா அதையும் நான் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நல்லா கலர் சேஞ்ச் ஆகுது பாருங்கள், சேஞ்ச் ஆகிடுது. ஸோ இது என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா ஃபுல்லாக பிளண்ட் ஆனதுக்கப்புறமேலா நம்ம அந்த கப்பில் வந்து இதை வைக்கணும். அது எப்படி வைக்கிறது அப்படிங்கிறது நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நம்ம இந்த மாவு கொஞ்சம் ரெடி ஆகிடுத்து. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணால் கப்பில் வந்து ஊற்றணும். நமக்கு கப்பில் உங்களுக்கு காமிக்கிறேன். மாவு நல்லா ரெடி ஆகிடுச்சு பார்த்தீங்களா, இதுதான் பதமாக இருக்குது. இதுக்கப்புறம் நம்ம கப்பில் ஊற்றணும். கப்பு இது வந்து பிளாஸ்டிக் கப்பு. நீங்கள் இது வந்து பேப்பர் கப்பு யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் மோல்டு யூஸ் பண்ணலாம். ஆனால் பேப்பர் கப்பை வந்து வச்சா நிற்காதுங்கிறதுக்காக நான் இந்த மாதிரி என்ன பண்ணேன்னா சின்ன மூடி மாதிரியோ இல்லை வேறு ஏதாவது கிண்ணம் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து என்ன பண்ணேன்னா அந்த பேப்பர் நிற்கிறதுக்காக நான் இந்த மாதிரி மூடியை வச்சுட்டு அது மேலே இது வைக்கிறேன். இதுக்கப்புறமேல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த இதை எடுத்து ஊற்றணும். நமக்கு இதில் ஊற்றுறேன்னு வச்சுக்கோங்களேன். ஊற்றி கப் கேக்குக்கு இதை நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா போதும், இந்த இது போதும் உங்களுக்கு. இதே மாதிரி என்ன பண்ணுறோம் அப்படின்னா 4 இதையும் நான் செஞ்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு இப்போ அவனே இல்லாமல் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்த கேக் வந்து ரெடி பண்ணுறதுக்கு பார்ப்போம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறதுக்கு நான் வந்து ப்ரீஹீட் பண்ணணும். ஒரு 20 நிமிஷம் வந்து ஸ்லோவில் வச்சு ப்ரீஹீட் பண்ணணும். எப்படி ப்ரீஹீட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா உள்ளார வந்து ஒரு குக்கர், நல்லா அடிகனமான குக்கரில் என்ன பண்ணணும்னா உப்பை போட்டுட்டு மேலே வந்து மூடி வச்சுட்டு 20 நிமிஷம் சிம்மிலேயே வச்சுருந்தீங்க அப்படின்னா அது ப்ரீஹீட் ஆகிடும் உங்களுக்கு. இப்போ நான் என்ன பண்ணேன், ப்ரீஹீட் பண்ணிட்டேன் உங்கள்கிட்ட. இப்போ பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம என்ன பண்ணோம், அதே சிம்மில் வச்சுட்டு இதை நம்ம கேக்கை வந்து உள்ளார வைக்கிறத காமிக்கிறோம் உங்களுக்கு. அப்படின்னா அந்த கேக்கை வந்து உள்ளார வச்சுட்டேன். நமக்கு அந்த உப்பு போட்டு உப்பில் கீழே ஒரு பாத்திரம் வச்சுட்டு அது மேலே வச்சுட்டேன் நான். இப்போ நம்ம என்ன பண்ணால் 20 நிமிஷம் வந்து இதை வேக விடணும். ஸ்லிம்மிலே வச்சுருந்தால் போதும். இது என்னன்னா நம்ம வந்து கவர் பண்ணிவிடுவோம் இப்படின்ட்டு வச்சு நான் ஃபுல்லாக வந்து கவர் பண்ணிட்டேன். இப்போ வந்து 20 நிமிஷம் கழித்து பார்ப்போம். 20 நிமிஷம் இல்லைன்னா நீங்கள் வந்து 1/2 hour கூட வச்சுக்கலாம். ஆனால் சிம்மில் வச்சுட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ நம்ம கேக் வெந்திருக்கு அப்படிங்கிறது பார்ப்போம் எப்படின்ட்டு. இதை நம்ம எடுத்து சிம்மில் தான் வச்சுருக்கேன். 20 நிமிஷம் 25 நிமிஷம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நமக்கு வாங்க, கேக் வெந்திருக்கு நேரம். கேக் வந்து செமையாக வெந்திருக்கு. இதை நம்ம குத்தி பார்ப்போம் எப்படி இருக்குது, நல்லா வெந்திருக்கா இல்லையா அப்படின்ட்டு. வெந்துருச்சு இல்லையா அப்படிங்கிறது தெரியும் உங்களுக்கு. பார்த்தீங்க அப்படின்னா
ஒட்டாமல் வந்துருக்கு பார்த்தீங்களா, செமையாக வெந்திருக்கு. இதுதான் பதம். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், சிம்மில் வச்சுருந்ததை ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இந்த கேக்கை வந்து வெளில எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு எப்படின்ட்டு. கேக் வந்து அழகாக நமக்கு வந்திருக்கு. இது நான் உங்களுக்கு வந்து எப்படிங்கிறது பிச்சு காமிக்கிறேன் வாங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா பின்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வந்திருக்கு. அந்த உப்பு படிஞ்சிருக்க தட்டி விட்றலாம் நம்ம. இது பார்த்திங்கன்னா ஒட்டலை, கருகலை, நல்லாயிருக்கு. கடைசி வரைக்கும் கருகலை நல்லாயிருக்கு. இதை நான் பிரித்து காமிக்கிறேன் உங்களுக்கு. அந்த கப் கேக்கை பிரிச்சுட்டு அது எப்படி இருக்குங்கிறது பார்ப்போம் நமக்கு. கேக்கு நல்லா வந்திருக்கு பாருங்கள். அந்த கேக்கு நல்லா சாஃப்டாக நல்லா வெந்திருக்கு. குழந்தைங்களுக்கு இதே மாதிரி செஞ்சு கொடுங்க, சாப்பிடுவாங்க. இது வரைக்கும் பொறுமையாக வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.